ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடையில் நிறைய வெரைட்டியான மீன்ஸ்லாம் விற்றுட்ருக்காங்க. இந்த மீனோட விலையெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அஃபோர்டபுளாகவே இருந்துச்சுங்க. ஸோ நம்மளும் இங்கே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்க மீனோட ப்ரைஸ்லாம் பாருங்களேன், 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் வச்சுருக்காங்க. இந்த கடையோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபிஷ். இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா 60 ரூபா தாங்க விலை வச்சுருக்காங்க. ஸோ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனி. அந்த சாய்பாபா காலனியில் 99 ஸ்டோர்ஸுங்கிற ஒரு ஷாப் இருக்குங்க. அந்த ஷாப்புக்கு பக்கத்துலேயே இந்த மீன் கடை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஷ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த ஃபிஷ் சுட சுட வந்துருச்சு. ஈவினிங் டைம் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபிஷ்ஷோட விலையும் கம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடிஞ்சளவு வந்துட்டு 30 ரூபா 40 ரூபா ஃபிஷ் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக 20 ரூபா ஃபிஷ் வந்து அவ்வளோ டேஸ்ட் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா வேறு ஃபிஷ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கோட வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சின்ன சின்ன கடைகளை நம்ம சேனலில் கவர் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப தேவைங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.